Hare Krishna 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 Hare Ram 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 Hare Krishna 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 Hare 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 Ram Hare जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद अद्वैत गदाधर श्री वासादि गौरव बुद्ध वृंदा हरे कृष्ण माता जी हरे कृष्ण प्रभु जी हरे कृष्ण माता जी हरे कृष्ण माता जी हरे कृष्ण माता जी हरे कृष्ण प्रभु जी एल्लोरुक्कुम हरे कृष्ण हरे कृष्ण माता हरे जी कृष्ण माता जी हरे कृष्ण माता जी हरे कृष्ण प्रणाम माता जी हरे कृष्ण माता जी हरे कृष्ण प्रभु हरे कृष्णा माता जी प्रभु जी एल्लोरुक्कुम हरे कृष्णा இன்னைக்கு தமிழ் பாகவதம் கிளாஸ் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் நம்ம. ஜய ராதா மாதவா जया कुंज बिहारी जया राधा माधवा जया कुंज बिहारी जया गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरावनचारी यमुनतीरावनचारी जय राधा माधव जय कुंज बिहारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय
नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जय उदीरयेत् नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयां भगवते उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो நமः. ஹரே கிருஷ்ணா. நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். இன்னைக்கு நாம ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டம் 2வது அத்தியாயம் 32வது பதம் நம்ம பார்க்கணும். ஒரு நிமிஷம். हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे कृष्णा माताजी வாழ்க வளமுடன். हरे कृष्ण प्रभु प्रणाम. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. வந்துட்டேன், ஒரு நிமிஷம். ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், தெரியுதான்னு சொல்லுங்க. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாமம். முதல் ஸ்கந்தம் 2வது அத்தியாயம் 32வது பதம். கூட சேர்ந்து சொல்லுங்க. யதா ஹி அவஹிதோ வஹ்னிர் தாருஷ்வேகஸ்வயோனிஷு நானேவ பாதி விஸ்வாத்மா பூதேஷு ச ததா புமான். யதா ஹி அவஹிதோ வஹ்னிர் தாருஷ்வேகஸ்வயோனிஷு நானேவ பாதி விஸ்வாத்மா பூதேஷு ச ததா புமான். யதா ஹி அவஹிதோ வஹ்னிர் தாருஷ்வேகஸ்வயோனிஷு நானேவ பாதி விஸ்வாத்மா பூதேஷு ச ததா புமான். யாராவது ஒரு மாதாஜி வாசிங்க. ஒருத்தர். நம்ம எல்லாருமே வைணவர்கள். ஒருத்தர். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. யாராவது ஒரு மாதாஜி வாசிங்க. நானேவ பாதி விஸ்வாத்மா பூதேஷு ச ததா புமான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம எல்லாருமே வைணவர்கள். வைணவ இட்டிகேட்ஸ் ஃபாலோ பண்ணணும். ஒருத்தர்னா ஒருத்தர் வாசிங்க. அது போல ஒருத்தவங்க வாசிச்சீங்கன்னா அடுத்தவங்களுக்கு நம்ம வழி கொடுக்கணும். அப்புறம் நமக்கும் கர்ம மேதிகளுக்கும் என்ன வித்தியாசம் இல்லையா? நம்ம இப்ப புதுசா வர பக்தர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா? ஒருத்தர்னா ஒருத்தர் வாசிங்க. யாராவது ஒரு பிரபுஜி வாசிங்க. யதாஹி அவஹிதோ வஹ்னிர் தாரேஷு வேகஸ்வயோனிஷு
तानेव पाति विश्वात्मा भूतेषु सा तदा पुमान्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா பிரபு. யாராவது ஒரு மாதாஜி இந்த மொழிபெயர்ப்பு இது வேர்ட் டு வேர்ட் மீனிங் வாசிங்க. விறகில் நெருப்பு பரவி இருக்கிறது, அதை போலவே பகவான் பரமாத்மாவில் ஹரே கிருஷ்ண மாதாஜி, மாதாஜி வேர்ட் டு வேர்ட் மீனிங், வேர்ட் டு வேர்ட் ஸ்கிரீன் பாருங்க. வேர்ட் டு வேர்ட் யதா அந்த அளவுக்கு, யதா அந்த அளவுக்கு, ஹி அதை போலவே, அவஹித் நிரப்பப்பட்டுள்ளன, வக்னி நெருப்பினால், தாருஷு விறகில், ஏக ஒன்று, ஸ்வ யோனிஷு தோற்றங்களின் மூலம், நானே நானா இவ வெவ்வேறு ஜீவன்களைப் போல், பாதி பிரகாசிக்கிறது, விஸ்வ ஆத்மா பரமாத்மாவாக உள்ள பகவான், பூதேஷு ஜீவராசிகளில், ச மேலும், ததா அதை போலவே, பூமான் பூரண புருஷர். மொழிபெயர்ப்பு. இல்ல வேற யாராவது வாசிக்கட்டும். இப்பதான் சொன்னேன். வேற பிரபு ஒரு நிமிஷம் மாதாஜி லிசன் பண்ணுங்க. மாதாஜி ஒரு நிமிஷம் நீங்க வாசிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விறகில் நெருப்பு பரவி இருக்கிறது, அதே போலவே பகவான் பரமாத்மாவின் உருவில் எல்லா பொருட்களிலும் பரவி இருக்கிறார். எனவே இரண்டற்ற ஒரே பரம்பொருளாக அவர் இருந்த போதிலும் பல வகைப்பட்டவராக காட்சியடைகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க சொன்னது ரொம்ப வருத்தமா இருக்கு. இத்தனை வருஷம் நாங்க படிச்சோம், இதை ஃபாலோ பண்ணது எனக்கு ரொம்ப வருத்தம். ஹரே கிருஷ்ணா. இல்ல அது ரொம்ப முக்கியம் பிரபு. நம்ம வைணவர்கள் மற்றவங்களுக்கு வழி கொடுக்கணும் இல்லையா? நம்மளே இது பண்ணோம்னா அப்புறம் எப்படி? ஒன்னும் புரியல எனக்கு, உண்மையிலே அசிங்கமா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. நான் தினமும் கிளாஸ்ல பாக்குறேன். இது ஒரு என்னமோ ஒரு இது மாதிரி எல்லாரும் நம்ம உயர்ந்துட்டே போறோம் அப்படின்னா மத்தவங்களுக்கு வழி கொடுக்கணும் இல்லையா? அடுத்து மாதாஜி யாராவது ஒருத்தர் வாசிங்க பொருளுரை. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் படிக்கிறேன். மாதாஜி பொருளுரை நீங்க ஏற்கனவே படிச்சிட்டீங்கன்னா விட படிக்க வேண்டாம், வேற யாராவது படிங்க. இது வரைக்கும் படிக்கல, இன்னைக்கு இது வரைக்கும் படிக்கல மாதாஜி. படிங்க. படிக்காதவங்க படிங்க. முழு முதற் கடவுளாகிய பகவான் வாசுதேவன் அவரது விரிவங்களில் ஒருவரான பரமாத்மாவின் வாயிலாக ஜட உலகெங்கும் பரவியிருக்கிறார். அணுசக்தியிலும் அவர் பரவியிருப்பதை நன்கு அறிய முடியும். ஜடம், சேத்தனம், புரோட்டான், நியூட்ரான் போன்ற அனைத்தும் பகவானுடைய பரமாத்மா சொரூபத்தின் வெவ்வேறு வடிவங்களேயாகும். விரையிலிருந்து நெருப்பு வெளிப்படுவது போல் அல்லது பாலிலிருந்து வெண்ணெய் கடைந்தெடுக்கப்படுவதை போல், குறிப்பாக உபனிஷதங்கள் மற்றும் வேதாந்தம் போன்ற வேத இலக்கியங்களில் விவரிக்கப்பட்டுள்ள தெய்வீகமான விஷயங்களை முறையாக கேட்பதாலும் பாடுவதாலும் பரமாத்மாவாக உள்ள பகவானின் இருப்பை உணர முடியும். ஸ்ரீமத் பாகவதம் இந்த வேத இலக்கியங்களின் அதிகாரபூர்வமான விளக்க உரையாகும். பகவானை பற்றிய உன்னத விஷயங்களை கேட்பதன் மூலமாக அவரை அறிய முடியும். இதுவே தெய்வீகமான விஷயத்தை அனுபவிப்பதற்குரிய ஒரே வழியாகும். விறகில் உள்ள நெருப்பை மற்றொரு நெருப்பால் தூண்டிவிட முடியும். அதே போலவே மனிதனின் தெய்வீக உணர்வை மற்றொரு தெய்வீக அருளினால் தூண்டிவிட முடியும். தெய்வீக அருள் பெற்றவரான ஆன்மீக குருவால் விறகை போலுள்ள ஜீவராசியின் ஸ்ரத்தையுள்ள செவிக்குள் உண்மையான ஆன்மீக விஷயங்களை புகுத்துவதன் மூலமாக அவனுள் உள்ள ஆன்மீக நெருப்பை தூண்டிவிட முடியும். ஆகவே ஸ்ரத்தையுள்ள செவிகளுடன் மட்டுமே உண்மையான ஆன்மீக குருவை அணுக வேண்டுமென எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தெய்வீக இருப்பு படிப்படியாக உணரப்படுகிறது. மிருகத்தன்மைக்கும் மனிதத்தன்மைக்கும் உள்ள வேறுபாடு இம்முறையினால் மட்டுமே அறியப்படுகிறது. ஒரு மனிதனால் சரியாக கேட்டு அறிய முடியும், ஆனால் ஒரு மிருகத்தினால் அது முடியாது. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷருன்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம்
वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगद्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा। நேத்துக்கு கிளாஸ்ல மாதாஜி ரொம்ப அழகா பகவான் வாசுதேவன் அவரே பூரண முழுமுதற் கடவுள், அவருடைய சக்திகள் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இன்னைக்கு பகவான் எப்படி அந்த பரம்பொருளாக பரமாத்மாவாக இருக்காரு அப்படின்றத இந்த பதத்துல நம்ம பாக்குறோம். விறகு நம்ம பாக்குறோம், அந்த விறகுக்குள்ள அதை எரிக்கும் போது அதுல இருந்து நெருப்பு வருது. அப்போ அந்த நெருப்பு அதற்குள்ளாக அடங்கி இருக்கு இல்லையா, அதுதான் இங்க சொல்றாங்க. விறகில் நெருப்பு பரவி இருக்கின்றது. அது போல பகவான் பரமாத்மாவின் உருவில் எல்லா பொருட்களிலும் பரவி இருக்கின்றார் அப்படின்னு இதை நம்ம பகவத்கீதையிலே பார்த்தோம். ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருதேஷு அர்ஜுன திஸ்ததி. ஒவ்வொரு ஜீவாத்மாவோட அசையும் அசையாத எல்லாத்துக்குள்ளேயும் நான் பரவி இருக்கேன் அப்படிங்கிறார் பகவான் இதயத்துக்குள்ள. அதே இத பகவத்கீதையில 13வது அத்தியாயம் கஷேத்திரஜ்ஞ விபாக யோகம் அதுலயும் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா. ஒவ்வொருத்தருடைய இதயத்துக்குள்ளேயும் ஜீவாத்மா பரமாத்மா, இதயம் என்பது ஒரு வலை போல, அதுக்குள்ள ஜீவாத்மாவும் இருக்கு பரமாத்மாவும் இருக்கு. சோ பகவான் சர்வ சாட்சியாக இந்த ஜீவாத்மா பண்ற ஒரு கர்மாவுக்கும் அவர் சர்வ சாட்சியாக இருக்கார். அது போல நமக்கு நம்ம உடம்புல என்ன நடக்குதுன்றதே ஒரு தெளிவா புரிய முடியாது நமக்கு. ஆனா பகவான் எல்லாருடைய இதயத்துக்குள்ளேயும் இருந்து அவங்க பண்ற ஒரு கர்மாவையும் கணக்கு வச்சுட்டு இருக்காரு. எவ்வளவு பெரிய விஷயம் அது. ஒரு ஜீவராசியும் 84 லட்சம் முறைகள் பிறப்பெடுக்கின்றது அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்போ இதுல இருந்தே நமக்கு தெரியுது ஜீவாத்மா வேறு பரமாத்மா வேறு அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்கின்றோம். விஸ்வாத்மா அப்படின்னாக்கா பரமாத்மா. சோ பரமாத்மா எல்லாருடைய இதயத்திலும் இருக்கார். அவர் இந்த ஜீவாத்மால இருந்து வேறுபட்டவர் அப்படின்றத நம்ம பார்க்க முடிகின்றது. சோ நம்ம அவர் எப்படி எல்லாம் இருக்கார் அப்படின்னாக்கா இரண்டற்ற ஒரே பரம்பொருளாக இருக்கின்றார். இருந்தாலும் அவர் பல வகையாக காட்சியளிக்கின்றார். பகவானை புரிந்து கொள்வது ரிஷிகளாலும் தேவர்களாலும் முனிவர்களாலுமே கூட கடினமான ஒன்று. அவரை யாரால புரிந்து கொள்ள முடியும்? பக்தர்களால மட்டுமே பகவானை உள்ளபடியாக புரிந்து கொள்ள முடியும். சோ பகவான் இரண்டற்ற ஒரே பரம்பொருளாக இருக்கின்றார். அவர் எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் ஊடுருவி இருக்கின்றார். இதை எப்படி நம்ம புரிந்து கொள்வது? எப்படி விறகுக்குள்ளே அந்த நெருப்பு இருக்கு இல்லையா, அது போல இப்ப இந்த விறகு எரியும் போது அது எப்படி எல்லாம் ஒரு வேறுபட்ட நிலைகள்ல எரிகின்றது. சோ அது எப்படி அப்படின்னாக்கா அதுக்கு நம்ம என்ன ஃபியூவல் போடுறோமோ அந்த ஃபியூவலுக்கு ஏத்த மாதிரி அந்த விறகோட தன்மை ஈரத்தன்மையா இருந்ததுன்னா எரிவது கொஞ்சம் கடினமாக இருக்கும். இல்ல நல்லா காய்ந்த ஒரு விறகா இருந்ததுன்னா சட்டுன்னு எரிய ஆரம்பிச்சிடும். அது போல நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஜீவாத்மா ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நம்ம வேற நிலைகள்ல இருக்கின்ற விறகு போல இருக்கும். அப்ப இத நெருப்புட்டுறது யாரு அப்படின்னாக்கா ஆன்மீக குரு. சோ ஆன்மீக குரு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஸ்ரத்தை, இத ரெண்டுத்துக்கும் ஏற்றார் போல நாம என்ன பண்றோம், அந்த பரமாத்மாவை புரிந்து கொள்கின்றோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ முழுமுதற் கடவுளாகிய பகவான் வாசுதேவன்
அவரது விரிவங்கங்களில் ஒருவரான பரமாத்மா. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், பகவானுடைய அவதாரங்கள் எல்லையற்றது. கடல்ல இருக்க அலைகளை எண்ணுவது கடினம். அது போல பகவானுடைய அவதாரங்களும் எல்லையற்றது. அதுல புருஷ அவதாரமாக காரணதகசாயி விஷ்ணு, கர்ப்பதகசாயி விஷ்ணு, சிரோதகசாயி விஷ்ணு அப்படின்னு பாக்குறோம். சிரோதகசாயி விஷ்ணு பரமாத்மாவாக எல்லோருடைய இதயத்திலும் இருக்காரு அப்படின்றத பாக்குறோம். சோ இவங்க எல்லாம் பகவானுடைய விரிவங்கங்கள். அவர் அணுசக்திக்குள்ளேயும் பரவி இருக்கின்றார். ரொம்ப இருக்கிறதுலயே மைன்யூட்டா இருக்கிறதுக்குள்ளேயும் பகவான் பரவி இருக்கின்றார். அவருடைய லீலைகள், அவருடைய ரூபம், குணம் அனைத்துமே ரொம்ப திவ்யமானது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அது மட்டுமல்ல, அவரே சொல்றார் பகவத்கீதையில், நானே அனைத்திலையும் ஊடுருவிக்கின்றேன். உயிருள்ள உயிரற்ற ரெண்டுத்திலுமே நாம நான் ஊடுருவி இருக்கின்றேன் அப்படின்னு பகவானே சொல்றார் இல்லையா? நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்றார் போல நமக்கு ஒரு உடலும் அதற்கு ஏற்றார் போல புலன்களும் கிடைக்கின்றது. மரணிக்கும் தருவாயில் நான் எப்பொழுதும் சாப்பிடுறதையே என் வாழ்நாள் முழுவதும் கழிச்சிருந்தேன் அப்படின்னா அந்த ஞாபகம் தான் இருக்கும் மரணிக்கும் தருவாயில். அப்ப அதற்கு ஏற்றார் போல ஒரு ஒரு உடல்வாக, ஏன்னா சாப்பிடுறது அதுவும் நான்வெஜ் சாப்பிடணும்னு நான் நினைச்சேன் அப்படின்னாக்கா அதற்கு ஏற்றார் போல ஒரு நாயாகவோ ஒரு பன்றியாகவோ ஒரு மிருகமாகவோ கிடைக்கலாம். அது போல நல்ல பக்தி செய்யணும், பக்தியே என்னுடைய வாழ்க்கையோட குறிக்கோளா இருந்தது அப்படின்னாக்கா அதற்கு ஏற்றால் போல ஒரு உடல்வாக கிடைக்கின்றது. நம்ம ஆசைப்படுறோம், அந்த ஆசையை சாங்ஷன் பண்றது யாரு அப்படின்னாக்கா பகவான் பரமாத்மாவாக நம்ம உள்ளார இருந்து பண்றார். அதை எப்படி பண்றார் அப்படின்னாக்கா இந்த பௌதீக இயற்கையின் மூலமாக. சோ நமக்கு 3 விதமான குணங்கள் இருக்குன்னு பார்த்தோம், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அந்த குணங்களுக்கு ஏற்றாற் போல நம்மளுடைய செய்கைகள், அந்த செய்கைகளுக்கு ஏற்றாற் போல மரணிக்கும் தருவாயில நாம பகவானுடைய கருணையினால ஒரு உடல்வாக நமக்கு கிடைக்கின்றது அப்படின்னு பாக்குறோம். நமக்கு இதுதான் சரியான வழின்னு சொல்றார். ஆனா அதை மீறி நம்ம வேற விதமான செயல்கள்ல ஈடுபட்டோம் அப்படின்னாக்கா அதற்குண்டான கர்ம பலனை நம்ம அனுபவிச்சுதான் பார்க்கணும். சோ அது மட்டும் இல்ல, சரி நான் ஒரு வேற ஒரு உடலை எதிர்பார்த்து அதுக்கேற்ற மாதிரி கிடைச்சதுன்னா அங்கேயும் அவர் கருணையோட நம்மளை தனியா விட்டுல. அவர் என்ன பண்றாரு, நம்ம கூடவே வருகின்றார் ஒரு நண்பனாக. இதயத்துக்குள்ள பரமாத்மாவாக இருக்கார், நமக்காக காத்துட்டே இருக்காரு, இவன் எப்ப இந்த பக்கமா திரும்பி பாப்பா அப்படின்ட்டு. சோ அதனாலதான் கருணையோட பகவான் அங்கங்க நமக்கு ஆச்சாரியர்களையும் தூய பக்தர்களையும் வச்சிருக்காரு. சோ பக்தர்களின் சங்கத்தின் மூலமாக நமக்கு உள்ளாரையே உறைந்திருக்கின்ற பரமாத்மாவை நாம புரிந்து கொள்ள முயற்சி செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இந்த பௌதீக செல்வங்கள் எல்லாமே பகவானுடைய இச்சையின் மூலமாக நம்ம பார்த்தோம். பகவானுடைய 3 விதமான சக்திகள் பிரடாமினண்டா. சோ அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, தடச சக்தி. சோ நம்முடைய ஆசைகளை இந்த பகிரங்க சக்தியின் மூலமாக பகவான் என்ன நம்ம அனுபவிக்கிறதுக்காக கொடுத்திருக்காரு அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ அவர் எல்லாத்துலயும் பரவி இருக்கின்றார். எப்படி பரவி இருக்காரு அப்படின்னாக்கா இந்த பரமாத்மா ரூபத்துல பரவி இருக்கின்றார். இங்க 2 அனாலஜி கொடுத்திருக்காங்க பொருளுரையில. யாராவது சொல்ல முடியுமா என்ன அந்த 2 அனாலஜி? அதாவது எக்ஸாம்பிள். விறகில் உள்ள நெருப்பை போல. இன்னொன்னு வேற யாராவது சொல்லுங்க. நியூட்ரான் வெண்ணெய் கடந்தெடுக்கிறது போல. பால்ல இருந்து வெண்ணெய் எடுக்கிறது போல. சோ பாலுக்குள்ளாரதான் எல்லாமே இருக்கு. ஆனா அத பால் பார்க்கும்போது நமக்கு தெரியுதா? அது பண்படுது. பால்ல இருந்து தயிராக்குறாங்க, தயிர்ல இருந்து அந்த மோரை பிரிச்சு எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் அந்த வெண்ணெய், அதுல இருந்து நெய். சோ அனைத்தோட மூலம் அந்த பால் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அது போல விறகு தெரியுது அவ்வளவுதான். ஆனா அதுக்குள்ளாரையும் அந்த நெருப்போட சக்தி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அந்த நெருப்போட அந்த விறகோட தன்மை பிளஸ் அதுல நம்ம என்ன பொருளை வச்சு உபயோகப்படுத்துறோமோ அதற்கு ஏற்றாற் போல அதனுடைய அந்த நெருப்போட சக்தி ஜுவாலை இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ இந்த உபனிஷத்துக்கள், வேதாந்தம் போன்ற வேத இலக்கியங்கள்ல விவரிக்கப்பட்டுள்ள தெய்வீகமான விஷயங்களை முறையாக கேட்பது, எப்படி இந்த பால்ல இருந்து வெண்ணெய் கிடைக்கின்றதோ, விறகுல இருந்து நெருப்பு கிடைக்கின்றதோ, அது போல நமக்கு உள்ளார உறைந்திருக்கக்கூடிய பகவான் பரமாத்மாவை எப்படி நாம புரிந்து கொள்ள முடிகின்றது அப்படின்னா இந்த உபனிஷத்துக்கள், வேதாந்தங்கள்லாம் சொல்லியிருக்கிறது போல தெய்வீகமான விஷயங்களை முறையாக கேட்பதாலும் பாடுவதாலும்.
சோ இது எங்க சொல்லப்பட்டிருக்கு? உபநிஷத்துக்கள் வேதாந்தங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. வேதத்தோட அங்கம் வேதாந்தம். அதை இன்னும் புரிஞ்சுக்கிறதுக்காக நமக்கு சுருக்கமா சொல்லியிருக்கிறது இந்த உபநிஷத்துக்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு நம்ம பார்த்திருக்கோம். நம்ம ஒரு மனிதனை படைச்சிட்டார் பகவான். அவங்க எப்படி வாழணும் அப்படின்றத ஒரு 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 லா புக் மாதிரி இருக்கிறது தான் இந்த சாஸ்திரங்கள் வேதங்கள் பார்க்கிறோம். சோ அதுல நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த திவ்யமான விஷயங்களை முறையாக கேட்பதாலும், இங்க முறையாக போது நம்ம என்ன பண்ணணும்? முறையாக அப்படின்னு நீங்க சொல்லப்பட்டிருக்கு என்ன நம்மளோட புரிதலாக இருக்கணும்? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். அதிகாரப்பூர்வமான அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையிலிருந்து வந்தவங்க கிட்ட நம்ம முறையாக கேட்பதாலும் பாடுவதாலும் பரமாத்மாவாக உள்ள பகவானின் இருப்பை உணர முடியும். நமக்குள்ளாரியே உறைந்திருக்கக்கூடிய பகவானை நம்ம முறையாக கேட்கணும், அவங்கள பத்தி பாடணும். நவவித பக்தி தொண்டு நம்ம பாக்குறோம். யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம், நவவித பக்தி தொண்டு என்னன்னு? ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் பாதசேவனம் அர்ச்சனம் அர்ச்சனம் வந்தனம் வந்தனம் சாக்கியம் பாத தாஸ்யம் சாக்கியம் தாஸ்யம் ஆத்ம நிவேதனம் மாதுரியம் ஆத்ம ஹரே கிருஷ்ண மதர். தேங்க்யூ மதர். சோ நவவித பக்தி தொண்டு பாக்குறோம் இல்லையா? இதை எப்படி முறையாக நாம கேட்பதன் மூலமாக அதை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். சோ இது எதுல நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா ஸ்ரீமத் பாகவதம். ஸ்ரீமத் பாகவதத்துடைய உயர்த்த தன்மையும் நம்ம இங்க பாக்குறோம். இது வேத இலக்கியங்களோட அதிகாரப்பூர்வமான விளக்க உரை. சோ முதல்ல அதிகாரப்பூர்வமானவங்க கிட்ட இருந்து கேட்கணும்னு சொல்லியாச்சு. அது எங்கன்றது இங்க சொல்லியிருக்காரு பிரபுபாதர். சோ ஸ்ரீமத் பாகவதம், ஏன்னா இது வேத இலக்கியங்கள்ல இருந்து தெரிஞ்சுக்கணும்னு முதல்ல சொல்லிட்டார். அதோட அதிகாரமான இடத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டார். இங்க பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம் வேத இலக்கியத்தோட அதிகாரப்பூர்வமான விளக்க உரை. அப்ப நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். சோ பகவானை பற்றிய உன்னதமான விஷயங்களை கேட்கறது மூலமாக அவரை அறிய முடியும். ஒரு விஷயத்த பத்தி நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, அதை பத்தி நம்ம ஒரு விஷயத்த பத்தி நம்ம பேசணும் அப்படின்னா அதை பத்தி முதல்ல நமக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ பகவானை பத்தி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாழ்வோட நோக்கமே அவருடைய நான் தாசன் அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுதான். அப்ப பகவானை பத்தின உன்னதமான விஷயங்களை கேட்கறது மூலமாக அவரை அறிய முடியும். சோ இதுதான் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு அல்லது அனுபவிப்பதற்கு ஒரே வழி அப்படின்றத சொல்றார். விறகுல இருக்கக்கூடிய நெருப்ப மற்றொரு நெருப்பாலதான் தூண்டி விட முடியும். உண்மைதானே? சோ அது எப்படி சாத்தியம் அப்படின்னாக்கா, அது அந்த தெய்வீக உணர்வு கொண்ட அதிகாரப்பூர்வமான குருவாலதான் அது முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சோ தெய்வீகமான மனிதனுடைய அந்த தெய்வீக உணர்வை மற்றொரு தெய்வீக அருளினால் தூண்டிவிட முடியும். யார் அந்த தெய்வீக அருள் பெற்றவர்? ஆன்மீக குரு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ ஆன்மீக குரு இங்க என்ன பண்றார் அப்படின்றத சொல்லப்பட்டிருக்கு. என்ன பண்றார்? விறகு யாரோட ஒப்பிடப்படுகின்றது? இங்க இந்த விறகு யாருடைய ஒப்பிடப்படுகின்றது? பகவான் ஜீவராசி. விறகுக்கு உள்ளார இருக்கக்கூடிய நெருப்பு யாரோட ஒப்பிடப்படுகின்றது? பகவான். பகவான். ஆமா. சோ இங்க விறகு போல இருக்கிற ஜீவராசியோட ஸ்ரத்தையுள்ள செவிக்குள் உண்மையான ஆன்மீக விஷயங்களை புகுத்துவதன் மூலமாக, எப்படி சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜருக்கு உயர்ந்த ஸ்ரீமத் பாகவதத்தை கொடுத்தாரோ, அது போல இந்த ஜீவராசியோட ஸ்ரத்தை நம்ம ரொம்ப தெளிவா இங்க பார்க்கணும். அதை தவிர்த்து வேற எதுவுமே அவங்க கேட்கல. ஸ்ரத்தையோட செவிக்குள்ள உண்மையான ஆன்மீக விஷயங்களை புகுத்ததன் மூலமாக அவங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய ஆன்மீக நெருப்பை தூண்டிவிட முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அந்த செவிக்குள்ளார மட்டும்தான் அந்த ஆன்மீக குருவை அணுக வேண்டும். பாக்குறோம் குருவை நெருங்கும் போது எந்த கண்களை கொண்டு போக வேண்டும்? செவி அப்படின்ற கண்களை கொண்டு போக வேண்டும். ஏன்னா அவர் சொல்றத இந்த செவியால கேட்டு அதை பார்த்து அனுபவிக்கிறதுக்காக. சோ இப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த தெய்வீகமான இருப்பு படிப்படியாக உணரப்படுகின்றது. நமக்குள்ளாரையும் அதை எப்படி நம்ம இதெல்லாம் படிக்கிறோமே, அதை எப்ப நம்ம எக்ஸிபிட் பண்றோமோ, அதை எப்ப நம்ம பிஹேவியர்ல கொண்டு வரமோ, அப்ப நம்ம ஆன்மீகத்துல உயரும். அதை எப்படி கொண்டு வருது? நம்ம படிக்கிறோம் எல்லாருக்குள்ளேயும் பரமாத்மாவாக இருக்க. அப்ப நம்ம மத்தவங்களை பார்க்கும் போதும் எப்படி நம்ம கோவில்ல அர்ச்ச விக்கிரகத்துக்கு நம்ம மரியாதை செலுத்துகின்றோமோ, அது போல ஒவ்வொருத்தரையும் பார்க்கும் போது அவங்க கிட்ட மரியாதையாக இவங்களுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்க.
ஸோ அனாவசியமான அந்த ப்ரிஜுடைஸ்டு தாட், ப்ரீ ஆக்குபைடு தாட்ஸ் எல்லாம் இல்லாம பக்தர்களை பார்க்கும்போது அவங்களுக்கும் நம்ம வந்து மரியாதையாக செலுத்தி நம்ம இது பண்ணணும். ஸோ என்ன படிக்கிறோமோ அதை நம்ம ப்ராக்டிக்கலா கொண்டு வர பார்க்கணும். ஸோ இந்த ஸ்ரத்தையுள்ள செவியின் மூலமாக பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய பகவானை, அந்த தெய்வீக இருப்பை படிப்படியாக நம்ம உணர முடியும். அதுதான் வந்து மிருகத்திற்கும் மனுஷனுக்கும் உள்ள வேறுபாடு. மிருகமும் மனுஷமும் 4 விஷயங்களை பண்ணுது ஒரே மாதிரி. என்னென்ன அந்த 4 விஷயங்கள் யாராவது சொல்ல முடியுமா? உறங்குதல், பால் உண்ணுதல், உறங்குதல், இடவிருத்தி செய்தல், விஷயங்கள். ஆமா, ஈட்டிங், மேட்டிங், டிஃபெண்டிங், ஸ்லீப்பிங் அதுவும் பண்ணுது, நம்மளும் பண்றோம். சோ இங்க ரெண்டுத்துக்குள்ள வேறுபாடு சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னாக்கா, நம்ம என்ன பண்றோம், ஸ்ரத்தையோட செவியின் மூலமாக ஆன்மீக குரு கிட்ட இருந்து வேத இலக்கியங்கள்ல சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை, பகவானுடைய நாம ரூப குண லீலைகளை, தெய்வீகமான விஷயங்களை கேட்கறதன் மூலமாக நமக்கு உள்ளாரையே உறைந்து கொண்டிருக்கின்ற பரமாத்மாவை பற்றி நாம புரிந்து கொள்கின்றோம். சோ இப்படியாக பகவானை புரிஞ்சுக்க முடியும். போக்தாரம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம். சோ பகவானை பற்றி புரிந்து கொண்டு அவரே அனைத்தின் மூலம் அப்படின்றத புரிஞ்சுட்டு அவருக்கு நாம பக்தி செய்யணும். கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம், அவரே வந்து அனைத்தின் மூலம். அவரு வேறுபட்ட இரண்டற்ற ஒருவர். எல்லாத்துலயும் அவர் ஊடுருவு இருந்தாலும் அவரே வந்து உயர்ந்தவர் அப்படின்றத நம்ம இங்க பார்த்து கொள்ளணும். நம்மளுடைய இதயம் தூய்மை அடையணும். அப்பதான் நம்ம பாக்குறோம் எத்தனை கர்மங்கள் பண்ணினோம், எத்தனை ஜென்மம் எடுத்தோம் நமக்கு தெரியாது. 84 லட்சத்துல பகவானுடைய கருணையின் மூலமாக இப்ப நமக்கு பக்தியோட அந்த சாரம் கிடைச்சிருக்கு. அதை பிடிச்சிட்டு நம்ம அப்படியே மேல போகணும். சேத்தோதர்ப்பணமாஜனம் பவமஹாதவாக்னி நிர்வாபனம் ஸ்ரேயா கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம். சோ இந்த இதயத்துல இருக்கக்கூடிய அந்த அழுக்கெல்லாம் போகணும். போனாதான் வந்து பகவானை பத்தி நம்ம புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், எப்பொழுதும் நம்ம கொடுத்துருக்காங்க, ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா. எப்பவும் கிருஷ்ண கதையில மூழ்கி இருக்கணும். எப்பவும் பகவானை பத்தின ஸ்மரணத்துல நம்ம இருக்கணும். அவரை பத்தின கதைகளை கேட்கணும். விருந்தாவனத்திற்கும் பகவானுக்கும் எந்த வேறுபாடும் இல்லைன்னு பாக்குறோம். விருந்தாவன தாம். சோ பகவான் உறைந்து இருக்கின்றார் விருந்தாவனத்தோட இதுல. சோ அதுல நிறைய லீலைகள் இருக்கு. சோ அவங்கள பத்தி எப்பவும் நம்ம வந்து கேட்டுட்டே இருக்கிறதன் மூலமாக நம்ம வந்து பகவானோட இருப்பை வந்து நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். பகவான் வந்து சமோகம் சர்வபூதேஷு, அனைவருக்கும் வந்து சமமானவர். அவருக்கு வந்து எந்த வேறுபாடும் இல்லை. சோ அவர் எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்கின்றார், இரண்டற்ற வேறாக இருக்கின்றார். அவரை பத்தின புரிதல்ல நாம இருக்கணும். அப்படி இருக்கிறதன் மூலமாக நம்ம என்ன பண்றோம், பண்டித சமதர்ஷக. சோ எந்த மற்ற ஜீவராசிகளுக்குள்ள அந்த வேற்றுமை இருமைகளை நம்ம பாக்குறது இல்ல. சோ எப்பவும் ஆன்மீக குருவோட கருணையின் மூலமாக வேத இலக்கியங்கள்ல சொல்லப்பட்டிருக்க இந்த ஞானத்தை எடுத்துக்கொண்டு பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம என்ன பண்றோம், நமக்குள்ளார உறைந்திருக்கக்கூடிய பகவானை புரிந்து கொள்ள முடியும். அவர் எப்படி இருக்காரு அப்படின்னாக்கா, விறகுக்குள்ளார எப்படி நெருப்பு இருக்கிறது தெரியலையோ வெளியில, அது போல பகவான் எல்லாருடைய இதயத்துக்குள்ளேயும் பரமாத்மாவாக ஊடுருவி இருக்காரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கேள்விகள் கருத்துக்கள் இருந்தா சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौरव प्रेमानंदे हरि हरि बोल। ग्रंथराज श्रीमद् भागवतम की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौरव प्रेमानंदे हरि हरि बोल. ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. நம்மள பார்க்குறவங்களாம் பரமாத்மாவை பார்க்குறோம். நம்மளும் வந்து நம்மகிட்ட பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கணும். நம்ம எப்படி இப்போ மதிச்சு எடுத்துக்கிறது? அவங்களுக்கு அந்த ஞானம் இல்லை. ஆனா நமக்கு வந்து பகவான் அப்படின்ற எல்லாருக்குள்ளயும் வந்து பரமாத்மாவாக பகவான் இருக்காருன்றது இருக்கு இல்லையா? சோ நம்மளோட அந்த என்ன நம்ம படிச்சிருக்கோமோ அதை பிராக்டிக்கலா நம்ம அப்ளை பண்ண அது ஆட்டோமேட்டிக்கா அவங்களும் அந்த வேற மாதிரியான நிலைகள்ல இருந்து போயிடுவாங்க. அவங்களுக்கு அந்த ஞானம் இல்லை. ஆனா நம்ம படிச்சிருக்கோம். அப்ப அதை நம்ம வந்து பிராக்டிக்கலா கொண்டு வரணும் இல்லையா? நீங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்க. அப்போ கண்டிப்பா ஒரு சேஞ்சஸ் இருக்கும் ப்ரோ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. ராதிகா மாதாஜி, நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிருக்கேன் மாதாஜி. Sure, ஹரே Mataji. கிருஷ்ணா. Thank you. மாதாஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி, கிளாஸ் மட்டும் நீங்க லைவ் ஸ்டாப் பண்றீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ண Okay, மாதாஜி. Mataji. நீங்க ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ மாதாஜி. ஹரே Hare கிருஷ்ணா. Krishna. Thank you so much.